பெட்ஸ் அண்ட் கார்டன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பறவைகளுக்கான கூடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். லவ் ஃபர்ஸ்ட் அது பிஞ்சஸ் இதுக்கான தேவையான கூடுகள். இப்போ நான் செய்கிறது கூடு வந்து 1.5, அதாவது 1.5 அடிக்கு 1.5 அடி கூடு செய்ய போகிறேன். இப்போ அந்த வலையோட அளவு வந்து அகலம் வந்து ஒரு 3 அடி இருக்கிறது மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அதனுடைய உயரம், அந்த வலையோட உயரம் 3 அடி இருக்குது. 3க்கு 3 கட் பண்ணிவிட்டு திரும்பி அதை பாதியாக, அதாவது 1.5 அடிக்கு திருப்பி கட் பண்ணுறேன். கட் பண்ணி முடிச்சோன்னே இப்படி ஒரு 2 பீஸ் ஒன்று கிடச்சிருச்சு. இப்போ இதில் வந்து அதை பாதியை மடித்து விட்டு, இதை மாதிரி மடித்து விட்டு பெண்ட் பண்ணி விட்டு இப்படி ஒரு எல் ஷேப் ஒன்று கிடச்சிரும். இப்போ இது ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணணும். அது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஜாயின் பண்ணும்போது இதை மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாகவே ஒட்டாக கட் பண்ணியிருக்கணும், இன்னொரு சைடு கொஞ்சம் கம்பி நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு அதை அப்படியே பெண்ட் பண்ணி மடித்து விட்டிங்கன்னா அந்த ஜாயிண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த ஜாயிண்ட்டை பார்க்கணும், நீங்கள் ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பார்த்தோன்னே ஈஸியாக விளங்க மாதிரி தெரியும். இப்போ இதை ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 ஜாயிண்ட்டையும் போட்டோம்னா இது ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒன்று கிடச்சிருக்குது. இப்போ இதனுடைய மேல் பகுதியும் இதே மாதிரி ஒரு வலையை கொண்டு மூடி அதே மாதிரி ஜாயிண்ட்டை போட்டிங்கன்னா அதுவும் ஈஸியாக முடிஞ்சிடும். இது ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய வலையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அதை எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம ஈஸியாக கட் பண்ணிக்கிடலாம். இதுவும் அதே மாதிரி தான் ஜாயின் பண்ணுறது. இது வந்து கீழே உள்ள வலையிலேருந்து அப்படியே மடித்து விட்டால் இந்த வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பாக்ஸ் டைப்பில் ஒன்று கிடச்சிருக்கு. இப்போ மீதி இருக்கிறது வந்து மேலே மட்டும். இப்போ அதையும் இன்னொரு வலையை கொண்டு க்ளோஸ் பண்ணி அதே இது மாதிரி ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா அதுவும் முடிஞ்சிடும். இப்போ ஃபுல்லாகவே செஞ்சு முடித்தாச்சு. இப்போ ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ நமக்கு தேவையான இடத்துல, எந்த இடத்துல நமக்கு கதவு தேவையோ அந்த இடத்துல உங்களுக்கு தேவையான இடத்துல கட் பண்ணிக்கிடணும். ஏன்னா இப்போ எனக்கு இந்த இடத்துல டோர் வைக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் இந்த இடத்துல கட் பண்ணுறேன். இப்போ இது கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கதவுடைய சைஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கிடுங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது கொஞ்சம் பெருசாகவே வச்சுருக்கிறேன். அது மாதிரி கட் பண்ணும்போது ஒரு சைடு ஃபுல்லாகவே ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரி கட் பண்ணுங்கள், இன்னொரு சைடு அந்த கம்பி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெட்டின அளவை விட கதவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி வச்சுக்கிடுங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதனுடைய டோரில் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு சின்ன டோர், அதாவது நான் 2 டோர் டபுள் டோர் இருக்கிற மாதிரி நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். இப்போ அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பெரிய டோரில் ஒரு சின்ன டோருக்கு நமக்கு தேவையான அளவு, இது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்காக அடிக்கடி திறக்கிறதுனால அந்த சின்ன டோருக்கு இதே மாதிரி கட் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதையும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த சின்ன டோருக்கான கதவு வந்து அதுவும் செய்யணும். அந்த கதவுடைய அளவு வந்து அந்த ஹோலை விட கொஞ்சமாக பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதுவும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அது எப்படி ஜாயின் பண்ணுறோன்னு பாருங்கள். அவ்வளோதான், ஈஸியாக ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் வளைச்சி விட்டிங்கன்னா கதவும் ரெடி ஆயிரும். இப்போ இதே மெத்தடில் பெரிய டோருக்கும் அதே மாதிரி அந்த கம்பிக்கு இடையில வச்சு அதே மாதிரி சேம் மெத்தடில் பெண்ட் பண்ணி விட்டிங்கன்னா பெரிய டோரும் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், பெரிய டோரு வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ 2 டோரு போட்டாச்சு. இப்போ அந்த டோர் முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்குண்டான லாக், அதாவது மாற்றுறது லாக் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு கம்பியை பெண்ட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு சின்ன டோருக்கான ஒரு லாக், அதனுடைய சின்ன டோர் பக்கத்துலேயே இதே மாதிரி கம்பியை பெண்ட் பண்ணி வளைச்சி விடுங்க. அவ்வளோதான், ஈஸியாக இதுவும் வேலை முடிஞ்சிடும். திருப்பி அதை மாற்றுறதுக்காக இன்னொரு கம்பியை இதே மாதிரி பெண்ட் பண்ணி அதே மாதிரி வளைச்சி உங்களுக்கு தேவையான எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல லாக் பண்ணுற மாதிரி. அவ்வளோதான், முடிஞ்சு. சின்ன டோரு வேலை முடிஞ்சு. இப்போ அதே மாதிரி அந்த பெரிய டோர் இருக்குது, அதுக்காக இன்னொரு லாக் ஒன்று செய்கிறேன். அதே மாதிரி சேம் மெத்தடில் தான் பெண்ட் பண்ணி இதே மாதிரி கம்பியை பெண்ட் பண்ணி வளைச்சி இது நான் அந்த லாக் வந்து சைடில் செட் பண்ணுறேன். பெரிய டோருங்கிறதுனால 2 லாக் வைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான லென்த்தில் வச்சுக்கிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு லாக் தெரியும் அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கிடலாம். நான் இதை கொஞ்சம் சைடில் வச்சுருக்கனால நான் இது சைடில் ரெடி பண்ணுறேன். அவ்வளோதான், இது உங்களுக்கு முடிஞ்சு. அதுக்கப்புறம் அந்த பறவைகள் நிற்கிறதுக்கு சின்ன ஒரு ஆர்டர் மாதிரி ஒரு கம்பி ரெடி பண்ணுறோம். அது பெரிய விஷயம் இல்லை, இது ஈஸியாக இதை மாதிரி செஞ்சிடலாம். அவ்வளோ, உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துலையும் இதையும் மாட்டி தொங்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன ஹூக்கு மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும். அவ்வளோதான், அதை ரெடி பண்ணியாச்சு. அந்த கூடோட சென்ட்ரு பகுதியில் வச்சுக்கிட்டு மடக்கி விட்டுறணும். முடிஞ்சது. இப்போ இதோட கூடு ரெடி ஆயிடுச்சு.